போட்டாச்சு. அடுத்து பெப்பரை தூவி விட்டு அவ்வளோதான், சூப்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சுட சுட நண்டு சூப்பு ரெடி. இன்னைக்கு குக்கர்லேயே வந்து நம்ம நண்டு சூப்பு பண்ண போகிறோம். இந்த நண்டு சூப்புக்கு மெயினாக தேவையானது 2 பட்டை, அதாவது ஒரு சின்னதாக 2 பட்டை, இங்கே பாருங்கள், இந்த 2 பட்டை போகிறோம். அதுக்கப்புறம் 1 ஏலக்காய், கொஞ்சம் தூரமாகவே நின்று போடுங்க. கொஞ்சமாக பெருஞ்சீரகம் கண்டிப்பாக போடணும், அப்போ தான் அந்த ஸ்மெல் வந்து எடுக்கும். அடுத்து நம்ம இடித்து தான் பண்ண போகிறோம். இடிக்க வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த சின்ன வெங்காயம் ஒரு 10-12 எடுத்துக்கோங்க. அடுத்தது சின்ன தக்காளியில் ஒரு ஹாஃப் கட் பண்ணிக்கோங்க போதும். ஒரு 3/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகம் கண்டிப்பாக போடணும், அப்போ தான் வந்து அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு 2 நண்டில் தான் இன்றைக்கி சூப்பு பண்ண போகிறேன், அது கால் எல்லாம் சேர்த்து. ஸோ வந்து ஒரு டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், இல்லாட்டி நீங்கள் 3/4 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். காரம் வேணால் நீங்கள் கூட போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை, இது வந்து லெமன் சின்னதாக ஒரு துண்டு எடுத்திருக்கேன். எதுக்குன்னா கொஞ்சம் லாஸ்ட்டாக ஒரு சொட்டு புழிஞ்சு ஊற்றுறதுக்கு, அந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இவ்வளோ தான் இடிக்க வேண்டியது இன்றைக்கி. அதாவது நம்ம மிக்ஸியில் இதெல்லாம் ஓட்டிக்கலாம், ஆனால் இடித்து பண்ணால் அதில் ஒரு டேஸ்ட்டு தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆல்ரெடி நான் வந்து வச்சுருக்கேன், ஸோ தட் அதனால் நான் அதை யூஸ் பண்ண போகிறேன். அப்படி இல்லாட்டி நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு 4 பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சியை வந்து நல்லா தின் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதோடு சேர்த்து இடிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு உரல் மாதிரி இருக்கும் பாருங்கள். அந்த காலத்தில் பாட்டிங்கெல்லாம் வந்து இந்த வெத்தலை பாக்கெல்லாம் வந்து பல்லு கொஞ்சம் மெல்ல முடியாதவங்க, பல்லு கொஞ்சம் வீக்காக இருக்கவங்க இதில் போட்டு இடித்து சாப்பிடுவாங்க வெத்தலையை. ஸோ அதே மாதிரி தான் இது. இப்போது அதுக்குன்னு யூஸ் பண்ணுறதுன்னு கிடையாது, இப்போ எல்லாருமே வந்து இது மாதிரி அவைலபிலிட்டி கிடைக்குது. இங்கே துபாயில் இந்த மாதிரிலாம் கிடைக்குது. ஸோ இதில் தான் நம்ம போட்டு எல்லாமே ஒன்று ஒன்றா இடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஹார்டானதெல்லாம் இந்த பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் மிளகு, இதை கொஞ்சம் இடிச்சிட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது இடிக்கும் போதே அவ்வளோ வாசம் வந்து நல்லா தெரியுது. அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம இதில் இந்த ஒரு 10-12 சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா இடிச்சுக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலையை இதில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு இடித்ததை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு பாதியாக நான் இடித்தா போகிறோம். அதுக்கப்புறமா இதை வதக்கிட்டு தனியாக வந்து நம்ம தக்காளியை இடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம தக்காளியை நல்லா இடித்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், ஒரு காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஒரு 1/2 டீஸ்பூனும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இடித்து போடும்போது அது ஒரு வாசமாக தான் இருக்குது பாருங்களேன். அடுத்து பார்த்தீங்கன்னா, தக்காளி இடித்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், மஞ்சள்தூள் சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன் காரத்துக்கு. இப்போது மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் நண்டு. இந்த நண்டை வந்து இடிக்க போ. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி காலை கொஞ்சம் இடிச்சுக்கணும். கண்டிப்பாக கால் இடிக்க முடியலன்னா எடுத்துட்டு கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் சதை பகுதியை கொஞ்சம் நசுக்கிக்கணும். இந்த காலை இடிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் எல்லாத்தையுமே நசுக்கிக்கணும். இப்போது நசுக்கி வச்ச எல்லா நண்டு துண்டையுமே இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு ஒரு 4 விசிலில் எடுக்க வேண்டியதுதான். நான் ஒரு 2 பேருக்கு தாங்க சூப்பு செய்கிறேன். சின்னதாக கிடச்சதால ஒரு 2 நண்டு மட்டும் வச்சு நான் சூப்பு செஞ்சிட்ருக்கேன். இப்போது நம்ம
வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு. ஒரு 2 கப்பு ஊற்றினா போதும். அதான் 2 பேர் சூப்பு குடிக்கிற அளவுக்கு 3 கப்பு ஊற்றலாம். அப்போ தான் அது வெந்து வரும்போது உங்களுக்கு 2 கப்பாக வரும். கண்டிப்பாக நம்ம சூப்பு இறக்கும் போது தான் கொத்தமல்லி போடுவோம். நம்ம சூப்புலேயும் கொஞ்சமாக போட்டு வேக வைக்கும்போது அது இன்னும் நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். ஸ்மெல் நல்லாயிருக்கும். அந்த நண்டுக்கான அந்த கவிச்சி ஸ்மெல் அடிக்காது. குக்கரை மூடி வச்சு விசில் போட்டுற வேண்டியதான். ஒரு 4 to 5 விசில்ஸ் வந்தால் போதும்.